2024 ஆண்டு குடிமைப்பணி தேர்வுகள்ல வெற்றி பெற்று மகாராஷ்டிராவோட முதல் இஸ்லாமிய பெண் ஐஏஎஸ் ஆகுறாங்க அதிபா அனம். ஆட்டோ ஓட்டுநர் மகளான இவங்க நல்லா படிச்சு ஐஏஎஸ் ஆகியிருக்காங்க. அதிபாவோட வெற்றி இன்னும் பல இஸ்லாமிய பெண்களுக்கு ஊக்கம் கொடுக்கும். நம்ம தமிழ்நாட்டுல எப்போ இஸ்லாமிய பெண் ஒருத்தங்க முதல்ல ஐஏஎஸ் ஆனாங்க தெரியுமா? 51 ஆண்டுகளுக்கு முன்னாடி. ஆமாங்க, 1974 ஆண்டு. அவங்க பேரு யாசின் அகமது. 1945 ஆண்டு சென்னையில பிறந்து மாநில கல்லூரியில முதுகலை பட்டம் முடிச்சாங்க. மாநில அளவுல முதலிடமும் தங்கப்பதக்கங்களும் வென்றாங்க. குடிமைப்பணி அதிகாரி ஆன பிறகு சென்னை மாநகராட்சி ஆணையர் பதவி வகித்த முதல் பெண்ணும் இவங்க தான். தமிழ்நாடு சிமெண்ட்ஸ், தொழில்துறை வளர்ச்சி கழகம், சிறு தொழில் நிறுவனம் உள்ளிட்ட பல நிறுவனங்கள்ல தலைவராயிருந்திருக்காங்க. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்துடைய முதல் பெண் தலைவரும் இவங்க தான். 32 ஆண்டு அரசு பணிக்கு பிறகு 2007 ஓய்வு பெற்றாங்க. பெண்களுக்கான எல்லா வளர்ச்சி காட்டிகளிலும் தமிழ்நாடு முன்னேறிய மாநிலம் தாங்க.